அனைவருக்கும் சப்ஸ்கிரைபருக்கு வணக்கம். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து போட் ஏர்பாட்ஸ் அதை வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட மாடல் வந்து ஏர்பாட்ஸ் 441 ரெட் கலர் வாங்கியிருக்கேன். இப்போ அன்பாக்சிங் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. அவன் நெத்தியில் ஒட்டிக்கும். பாக்ஸ் பின்னாடியே ஒட்டுற பற்றியா? பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். கிளியர் வாய்ஸ் டெலிவரி, ஸ்விட்ச் கனெக்டிவிட்டி, ப்ளூடூத் 5.2, IPX7, வாட்டர் அண்டு ஸ்வீட் ரெசிஸ்டன்ட். தண்ணியில் இருந்தால் கூட ஒன்றும் ஆகாது, வாட்டர் ப்ரூஃப் தான் அது. IW டெக்னாலஜி. டோட்டல் பேக்கப் வந்து 35 ஹவர், 35 ஹவர்ஸ் அப் டு 7 ஹவர்ஸ் ப்ளே பேக்கு பேர் சார்ஜ். ஒரு தடவை சார்ஜ் போட்டோன்னா 35 ஹவர் வரைக்கும் வரும். நான் போட்டிருக்கேன். 1 டச் வாய்ஸ் அசிஸ்டண்ட் இருக்குது. கேப்பபிலிட்டி டச் கண்ட்ரோல் இருக்குது. அப்புறம் என்ஜினி டிசைன்டு செக்யூர் ஃபிட் இருக்குது. அண்டு பியூர் ஆடியோ பிஸ் 6mm டயமெட்டிக் டிரைவர்ஸ் இருக்குது. ஓப்பன் பண்ணுப்பா. இது உள்ளாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஏர்பட்ஸ் கொடுத்துருக்காங்க. சி டைப் கேபிள் கொடுத்துருக்காங்க. 1L மேனுவல் இருக்குது. 1N வாரண்டி கார்டு இருக்குது. 1N ரீட்மி கார்டு இருக்குது. FAQ கார்டு இருக்குது. அவ்வளோ 1N கேட்லாக் இருக்குது. இதோட எம்ஆர்பி வந்து 6000 போட்டிருக்கு. நம்ம போட்டு வெப்சைட்டில் வாங்கினோன்னா 1500 ஆஃபரில் வாங்குது. ஆனால் இப்போ நீங்கள் 2500 வருது இந்த ஏர்பட்ஸு. வாங்க அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஆர்வமாக இருக்கி பண்ணுங்க. அன்பாக்சிங் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாவ், இதோ பாருங்க, ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. அது உள்ள பட்ஸ் இது வந்துருக்காங்க. இப்போ அந்த பாக்ஸ் உள்ள தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளூ லைட் எரியுது. ஆமாம், இது பார்க்குறதுக்கு முன்னாடி அது உள்ள என்ன வேறு என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்பாஞ்சு, அது உள்ள வந்து பட்ஸு வந்திருக்காங்க. இது பாருங்கள், 1 2 3 6 பட்ஸ் கொடுத்துருக்காங்க. 6 பட்ஸு அந்த இது மாதிரி இயர்பட்ஸ் மாதிரி 2 கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், ரெட் கலரு எனக்கு பிடிக்கும், அதனால் ரெட் கலரை பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து கேபிள் கொடுத்துருக்காங்க. இது சி டைப் கேபிள். அது இந்த பாருங்கள், இதில் போட்டுருக்கு பாருங்கள். சி டைப்பு. சி டைப்னால் ரெண்டு சைடுமே சார்ஜ் போட்டுக்கலாம். அந்த மாதிரி சேமாக இருக்கும். ரெண்டு சைடு சேமாக இருக்கும், ஒரே மாதிரி. இந்த பாருங்கள், இந்த சார்ஜர் பாயிண்ட்டு இது எப்படியும் போட்டுடலாம், எப்படியும் இது பண்ணிக்கலாம், செட் பண்ணிக்கலாம். டபுள் டைப்பு 2-in-1 மாதிரி. அப்புறம் ஒரு ஸ்டிக்கர் மாதிரி தந்துருக்காங்க. அப்புறம் வேறு என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். 1 இயர் மேனுவல் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கு கார்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபார் வாரண்டி கிளைம்ஸ் கன்ஸ்டன்ட் அப்படின்னு போட்டு கான்டாக்டர்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் FAQ கார்டு இது தான். அப்புறம் வந்து மேனுவல் செட்டப் கைடு கொடுத்துருக்காங்க. அது வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு, இயர்பட்ஸ் இருக்குது, சார்ஜ் கேஸ் இருக்குது, பேர் ஆஃப் இயர் கேப்ஸ் இருக்குது, சார்ஜர் கேபிள் இருக்குது, யூசர் மேனுவல் இருக்குது. இந்த இயர் கேப்ஸ்ன்றது ரெட் கலரில் காமிச்சோம் பார்த்தீங்களா, சின்ன சின்னதாக இருந்தது தான். இதில் ஃபஸ்ட்டு இயர் ஃப்ளாக் இருக்குது, சார்ஜிங் கான்டெக்ட் இருக்குது, இயர் கேப் இருக்குது, டச்சு சென்ஸ் ஏரியா இருக்குது. அந்த பட்ஸ்லேயே வரும் டச்சு சென்சிங் ஏரியா. இண்டிகேட்டர் லைட் இருக்குது. அப்புறம் மைக்ரோஃபோன் இருக்குது. அப்புறம் சார்ஜிங் பாக்ஸில் வந்து சார்ஜிங் பாக்ஸ் லெட் இருக்குது, சார்ஜிங் டம்பிள் இருக்குது, பேட்டரி இண்டிகேட்டர் இருக்குது. இது வந்து அதோட இண்டிகேட்டர் அங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். அப்படியே யூசர் மேனுவல் அப்படியே பாருங்கள். ஒரு டைப் வந்து ஏர்பட்ஸு 441.
எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு போட்டிருக்காங்க. ப்ளூடூத்தில் போய்ட்டு அந்த டிவைஸ் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஏர்பட்ஸ்னு இருக்கும் 441 அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டேன்னா கனெக்ட் ஆகிடும். இது வந்து க்ரீன் கலரில் வருது, ஓப்பன் பண்ணால் க்ரீன் கலரில் வருது, அப்புறம் ப்ளூ கலர் வருது. நான் காமிக்கிறேன் ஓப்பன் பண்ணும்போது ஏர்பட்ஸ் காமிக்கும் போது இது 2 செகண்ட்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகிடும் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டு. 3 செகண்ட்ஸ் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் ஏர்பட்ஸ் வந்து சுவிட்ச் ஆகிடும், ஆன் ஆகிடும். அப்புறம் வந்து மேனுவலில் பவர் ஆஃப்னா 5 செகண்ட் ஆகும் ஆஃப் ஆகிறதுக்கு. ட்ரிபிள் டேப்னா 3 டைம் டச் பண்ணோன்னா க்ரீன் கலர் அண்ட் ப்ளூ கலர் லைட்டு இண்டிகேட் ஆகும், பிளிங்க் ஆகும். அவ்வளோதான். இது சார்ஜர் போடுறது பாயிண்ட் இதுதான். அது 75 to 100% பவர் போட்டுக்கலாம். இந்த வாய்ஸ் அசிஸ்டண்ட் இருக்குது, பேசிக் ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்மார்ட் பவர் ஆஃப் இருக்குது, மேனுவல் பவர் ஆஃப் இருக்குது, ஃபேக்ட்ரி ரீசெட் இருக்குது. அப்புறம் காமன் ப்ராப்ளம் வித் சொல்யூஷன் அது கொடுத்துருக்காங்க. எப்படி யூஸ் பண்ணணுன்றது டிக் போடுறது வந்து இப்படி யூஸ் பண்ணணும், பின்னாடி சைடு இப்படி யூஸ் பண்ணக்கூடாது, ரிவர்ஸில் போட்டு அது போட்டிருக்காங்க. எப்படி யூஸ் பண்ணக்கூடாதுன்றதை போட்டிருக்காங்க, இது போட்டிருக்காங்க பாருங்கள். அப்புறம் ட்ரபிள் ஷூட்டிங் பற்றி போட்டிருக்காங்க. ஸ்பெசிஃபிகேஷன் போட்டிருக்காங்க. ஸ்பெசிஃபிகேஷன் பாருங்கள். ப்ளூடூத் வெர்ஷன் V5.2, வாட்டர் ரெசிஸ்டன்ட் IP x7, மியூசிக் ப்ளே டைம் 7 மணி நேரம் ப்ளே பண்ணலாம். அப்புறம் ஸ்டாண்ட் பை டைம் வந்து 70 ஹவர் போட்டிருக்கு. டிரான்ஸ்மிஷன் ரேஞ்ச் 15 மீட்டர் வரைக்கும் ஒர்க் ஆகும் ப்ளூடூத்து. அப்புறம் டிரைவர் சைஸு 6 mm. அப்புறம் ப்ளூடூத் ப்ரொஃபைல் HSP A2 DP அண்ட் AVR CP. ஃப்ரீக்வன்சி வந்து 20 HZ 20 kHz வரைக்கும் இருக்குது. பேட்டரி ஏர்பட்ஸ் வந்து 35 mAh × 2. பேட்டரி சார்ஜிங் பாயிண்ட் வந்து 500 mAh. சார்ஜிங் டைம் 1 hour 1.5 hour. வெயிட் வந்து 48 grams இருக்குது, 48.5 grams இருக்குது. ஸோ வார்னிங் இது கொடுத்துருக்காங்க, அதை இது பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. ஓகே, கொஞ்சம் நல்லா எடுங்க மேடம். வா திருப்பி கூட ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் லைட் எரியுது, அப்புறம் ப்ளூ கலர் லைட் எரியுது. இது வந்து லெஃப்ட்டு இயர்பட்ஸு, இது வந்து ரைட் இயர்பட்ஸு. இங்கே போட்டிருப்பாங்க எல்லு போட்டிருந்தால் லெஃப்ட்டு, ஆர் போட்டிருந்தால் ரைட்டு. ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இதுக்கு மேக்னெட்டிக் இது கொடுத்துருக்காங்க. இது லைட்டாக வச்சால போதும், இதில் ஒட்டிக்கும். இது மேக்னெட்டிக் இது, இந்த 2 பாயிண்ட்டு கரெக்டாக 3 பாயிண்ட் இருக்குது பாருங்கள், அதில் இண்டிகேட்டர் ஆகுது பாருங்கள். யூஸ் பண்ணி பார்க்கலாங்களா எப்படி வருதுன்ட்டு. அவ்வளோதான், இதுதான். இது சார்ஜ் போட்டு நார்மலாக சார்ஜரில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 hour போட்டால் போதும். எப்படி ஒரு 70 hour வரும்னு போட்டிருக்கு. நீங்கள் சார்ஜ் காலையில் பிறகு போட்டுங்க திருப்பி. இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்துலாங்களா எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம். FAQ கார்டு அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இயர்பட் இஷ்யூ 1, அவங்களே என்னென்ன இஷ்யூ வந்தால் கிளியர் பண்ணலாம்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இயர்பட்ஸ் நாட் ஒர்க்கிங், பவர் ஆன். ப்ராப்ளம் வந்துச்சுன்னா சார்ஜிங் கேஸ் ரன் அவுட் ஆஃப் த பவர். அதான் சார்ஜ் கம்மியாகிடுச்சுன்னா இயர்பட்ஸ் ஒர்க் ஆகாது, அதான் போட்டிருக்கு. அப்புறம் சார்ஜிங் கேஸ் சார்ஜ் போடணும். அப்புறம் வந்து லாங் டச் த CTC ஆன் போத் இயர்பட்ஸ் ஆஃப் 3 seconds டு ட்ரை மேனுவல் பவர் ஆன். மேனுவல் பவர் ஆன் பண்ணுறதுக்கு 3 டைம் டச் பண்ணணும், 3 செகண்ட் டச் பண்ணணும். அந்த இதை பட்டன் மேலே ஏதோ ப்ரெஸ் பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரி அது பண்ணால் இஷ்யூ கிளியர் ஆகிடும். ஏர்பட்ஸ் இஷ்யூ 2, 2வது இஷ்யூ பார்க்கலாம். ஒன் ஆஃப் த இயர்பட்ஸ் இஸ் நாட் ஒர்க்கிங். ஒரே ஒரு இயர்பட்ஸ் ஒர்க் ஆகலைன்னா லெஃப்ட்டு ரைட்டு இயர்பட்ஸ் அனேபிள் டு பேர் வித் ஈச் அதர். அதை லெஃப்ட்டு ரைட்டும் இயர்பட்ஸ் கனெக்ட் பண்ண முடியும்னா பெர்ஃபார்ம் த பேட்டரி ரீசெட் மென்ஷன் இன் த யூசர் மேனுவல். ரீசெட் பண்ணால் சரியாகப்படன்னு போட்டிருக்கு. அவ்வளோதான், செகண்ட் இது பாயிண்ட்டு. அப்புறம் வந்து சார்ஜ் கேஸ் இஷ்யூ, அனேபிள் டு சார்ஜ் த சார்ஜிங் கேஸ். சார்ஜிங் கேஸில் வந்து சார்ஜ் போட முடியலன்னா சார்ஜ் கேபிள் அன்குவாலிஃபைடு. சார்ஜ் கேபிள் வந்து சரியில்லைன்னு அர்த்தம். சார்ஜிங் கேபிள் இஸ் டு சூட்டபிள் ஒன். கரெக்டாக ஷூட் ஆன மாதிரி சி டைப்னா சி டைப்பே யூஸ் பண்ணோம், இல்லைனா சார்ஜ் ஏறாது, அது செக் பண்ணிங்க. அப்புறம் வந்து இயர்பட்ஸு கண்ட்ரோல் இஷ்யூ.
unresponsible touch control. When earbuds fall down, if may affect the touch responsible by the moving the front and the back panel of the earbuds from their original in that position. ஏர்பட்ஸ் கீழே வந்துச்சுன்னா அது வந்து அஃபெக்ட் ஆகும் ஃப்ரண்ட் அண்டு பேக்கு இதில். அதுக்கு என்ன பண்ணணும்னா ப்ரெஸ் ஃப்ரண்ட் அண்ட் பேக் பேனல் ஆஃப் த இயர்பட்ஸ் அன்டில் தே பிகம் சீம்லெஸ். அந்த ஏர்பட்ஸ் ஃப்ரண்ட் அண்ட் பேக் இதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் பொசிஷனில் இப்படி அழுத்தி பிடிச்சிருந்ததுன்னா கிளியர் ஆகிடும். இந்த கண்ட்ரோல் இஷ்யூ கிளியர் ஆகிடும். அப்படியே கீழே டஸ்ட்டாக இருந்ததுன்னா அதை தொடச்சிட்டு இது போட்டால் கூட கொஞ்சம் சரியாயிடும் அந்த இஷ்யூ. அவ்வளோதான். அப்புறம் வாய்ஸ் கால் இஷ்யூ. வாய்ஸ் சரியாக இது வரலன்னா பேட் வாய்ஸ் கால் வந்ததுன்னா த மைக் ஹோல்டு பிளாக் பை டேட் அதுக்கு படிஞ்சிருக்குமா அந்த மைக் ஹோல்டில். யூஸ் ஷுட்டர் ஆர் டூத் பிக் டு கிளியர் த காதில் போகிறோம் பாருங்கள் மைக்கு ஹோலு அது வந்து கிளியர் பண்ணிட்டோன்னா அதுக்கெலாம் இருந்ததுன்னா தொடச்சிட்டா சரியாக போய்டும். அது அவ்வளோதான். த மைக் ஹோல் பிளாக்ட் ஆஃப்டர் கம்மிங் இன் கான்டாக்ட் வித் வாட்டர் ஸ்வெட். யூஸ் ஹேர் ட்ரை ஃபார் 5 to 7 seconds டு ட்ரை த மைக் ஹோல். வேர்வையில் இல்லை தண்ணியில் எதனா பட்டுச்சுன்னா கொஞ்சம் ஏர் ட்ரையர் வச்சு ஒரு 5 to 10 seconds கிளியர் பண்ணிட்டீங்கன்னா கிளியர் ஆகிடும் வாய்ஸ் கால் இஷ்யூ அது. அப்புறம் இயர்பட்ஸ் சார்ஜ் இஷ்யூ வந்ததுன்னா இயர்பட்ஸ் யூஸ் பண்ணுறப்பெல்லாம் அது சார்ஜரில் யூஸ் ஆச்சுன்னா இயர்பட்ஸ் நாட் ஒர்க்கிங், போகோ பின் இஸ் டேட்டி. யூஸ் காட்டன் வெப் டிப் இந்த ஆல்கஹால் டு க்ளீன் த போகோ பின். அந்த போகோ பின்னா 3 பின்னு இருக்கும் ஒரு கோல்டன் கலரில். அந்த பின்னை தொடச்சிட்டா அந்த சார்ஜிங் இஷ்யூ கிளியர் ஆகிடும். அதான் போட்டிருக்கு. எல்லா விஷயம் கிளியர் ஆகிடுச்சா. சவுண்டு கால் அண்டு குவாலிட்டி இம்பல்ஸ் லெஃப்ட் அண்ட் ரைட் இயர்பட்ஸ் சவுண்ட் ஹோல் மிஸ் பிளாக் பை த டேட். யூஸ் காட்டன் வெப் டு டிப் இன் த ஆல்கஹால் டு க்ளீன் த மிஸ். அதான் அதுக்கு படிஞ்சிருக்கும். அதை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிட்டால் சரியாக போய்டும் ஆல்கஹால் இதில் பண்ணி. இதுதான் கண்ட்ரோல் இஷ்யூ சார்ஜிங் கேஸ் இஷ்யூ வாய்ஸ் கால் இஷ்யூ இயர்பட்ஸ் சார்ஜிங் இஷ்யூ எல்லாம் இருக்குது. இதே மாதிரி இயர்பட்ஸ் இஷ்யூ அண்ட் சவுண்டு குவாலிட்டி இஷ்யூ எது வந்தாலும் அந்த டஸ்ட்டு பண்ணிட்டு தாங்க ப்ராப்ளம். அது க்ளீன் பண்ணிவிட்டால் சரியாக போடும். அதுதான் போட்டிருக்கு சிம்பிளாக எல்லாத்துலேயுமே. வாங்க அந்த ஹெட்செட் செக் பண்ணி பார்த்துடலாம். செக் பண்ணிக்கலாம் மேடம். நீ எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு டெஸ்ட் பண்ணிடலாம். குவாலிட்டி செக் 2 ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணும்போது லைட் இருக்குதா ப்ளூ கலரில்? இது என்ன பண்ணால் அந்த மாதிரி ஓப்பன் உள்ள அந்த பாக்ஸ் இருந்து எடுத்துகிட்டு இந்த ப்ளூடூத் டிவைஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஃபோனில் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கணும். ப்ளூடூத் உள்ளே போயிட்டு மோரில் போங்க. மோர் ஆல்ரெடி வந்துச்சு, ஆல்ரெடி கனெக்ட் பண்ணியிருக்கேன், அதனால் கனெக்ட் ஆகிடுச்சு ஈஸியாக. இல்லைனா ஏர்பட்ஸு 441 இருக்குது பாருங்கள், அதை அப்படியே டச் பண்ணுங்கள். டச் பண்ணால் அப்படியே கனெக்ட் ஆகிடும். யூஸ் ஹை குவாலிட்டி ஆடியோ ஆன் பண்ணிங்க, அவ்வளோதான். இப்போ பேரட் ஆகிடுச்சு. இப்போ செக் பண்ணி பார்க்கலாம் சவுண்டு. மியூசிக் உள்ளே போய்ட்டு என்ன பாட்டு போடலாம், பீஸ்ட் மோடு போடலாம். டைப் பண்ணிக்கோ பீஸ்ட். காதில் அந்த மாதிரி வச்சிங்க. இந்த ரெக்கார்டிங் கேட்டது கேட்குற மாதிரி இருக்குது வாய்ஸு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா செம்மையாக இருக்குது. இது வந்து ஆஃபர் ப்ரைஸில் 1500 வாங்கினேன். இப்போ வந்து 2500 இருக்குது. ஆஃபர் ப்ரைஸ் வருதான்னு பாருங்கள். போட் வெப்சைட்டில் வாங்குங்க இந்த ஹெட்செட்டு. சிம்பிள் போட்டிருக்கு, அது இந்த மாதிரி போட்டிருக்கு பாருங்கள். 441 மாடல் இது. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ ஃபார் யுவர் கோஆப்ரேஷன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.